வணக்கம். 23வது பெருமா முதல்ல குரலை சொல்லி மறந்துடுவான் இல்லாட்டி 23வது குரல். சரி. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை புறங்கிற்று உலகு. அப்போ பெருமை புறங்கிற்று உலகு. புறங்கிட்டுன்னா எப்போ இந்த உலகம் ஃபுல்லா உலகம் முழுசுமா என்ன சொல்லும்? உன்னோட பெருமையை பத்தியே பேசிட்டு இருக்குங்க. யாரோட பெருமை? ஓம் பெருமையை சொல்ல. ஓம் பெருமை நீ பேசுறது அது தற்பெருமை. இப்போ இது எந்த விதத்தில் சொல்ல வர்றாருன்னா, இருமை வகை தெரிந்து, அந்த இருமைனா என்ன? ரெண்டு மை. என்ன மை? கண்ணுமை கிடையாது, எருமை கிடையாது, இருமை. இருமைன்னு என்ன? ரெண்டு மை. அது என்ன மை? நன்மை தீமை. இப்போ ரெண்டு மை இருக்கு. இப்போ ஒரு செயலை செய்யும் போது அதனால நன்மை வருதா இல்ல தீமை வருதான்னு பார்க்கணும். நீ அது பார்க்காம நீ பாட்டுக்கு என்னமோ பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால உபயோகம் கிடையாது. அப்போ ஈண்டு அறம் பூண்டார். இப்போ ஈண்டுக்கும் அறமுக்கும் தான் இருக்கு. அறம் பூண்டார் அப்படின்னா நல்லறத்தின் வழியாக வாழ்கின்ற மக்கள். அப்போ அறிஞர்கள், அறம் பூண்டவர்கள் தான் அறிஞர்கள் சொல்லலாம். இப்போ அந்த சான்றோர்கள், அறம் புரியவங்க. ஈண்டு அறம் பூண்டார். அறம் மாத்திரம் புரிஞ்சா போறாது. ஈண்டு அப்படின்னா தானம் பண்ணக்கூடியது. அப்போ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியது. அப்போ அந்த ஈண்டு அறம் பூண்டார் எல்லாருக்கும் சொல்லல. இந்த எல்லா ஈண்டு அறம் பூண்டு எல்லாரும் உலகத்தை பெரிய ஆள முடியாது. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார். அப்போ ஒரு அறம் செய்யும் போது நீ அடுத்தவனுக்கு உதவி பண்ணும் போதும் அது நல்லதா கெட்டதான்னு ஆராய்ஞ்சு செய்யணுங்காரு. அப்பதான் அதனுடைய உபயோகம் வருங்காரு. நீ பாட்டுக்கு எங்கிட்ட பணம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு கொடுத்து அவன் அதை வாங்கி வேற ஏதாவது கெட்ட ஏதாவது பண்ணானா அதனுடைய பாவம் எங்க ஒன்னதான் அடிக்கும். அப்ப நீ முதல்ல என்ன பண்ணணும்? தெளிவா தெரியணும். இவன் நல்லவனா இவன் கெட்டவனா, இவன் இதை நல்ல செயலுக்கு உபயோகப்படுத்த போறானா இல்ல கெட்ட செயலுக்கு உபயோகப்படுத்த போறானா. நல்ல செயலுக்கு உபயோகப்படுத்தினா தாராளமா கொடு, கையில இருக்கிறதெல்லாம் கொடு, அடுத்த வேலைக்கு சாப்பாடு எல்லாரையும் கொடு, நீ தப்பே கிடையாது. ஆனா அது தெரிஞ்சுட்டு கொடுக்கணும். இன்னொரு சொல்ல குரலை, இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை புறங்கிற்று உலகு. அப்ப அடுத்த ஒரு நாள் இன்னொரு நாள் சந்திக்கலாம். வணக்கம்.